Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பால் கொழுக்கட்டை தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துருக்கேன். அதில் 3/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். அதை சேர்த்துட்டு அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தேங்காய் துருவல் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேங்காய் பூ சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் லைட்டாக. அடுத்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணி நான் சுடுதண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி ஒரேடியாக ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா சூடாக இருக்கும். இந்த மாதிரி நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. அவ்வளோதான். இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு ஆறினதுக்கப்புறம் நம்ம உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கையால் நம்ம உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டுங்க. பெருசாக உருட்டினா அவளுக்கு வேகாது. அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் எல்லாமே உருட்டி எடுத்துட்டேன். சின்ன சின்னதாக உருட்டி எடுத்தாச்சு உருண்டைங்களாக. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த மாவில் கொஞ்சமாக ஒரு பெரிய உருண்டை எடுத்து ஒரு பவுலில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்து அது தனியாக இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா அடுப்பில் நான் 1 கப் அளவுக்கு பால் விட்டு அது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதித்து வருது. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிறோம் இல்லை உருண்டை, அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒன்றா அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் எல்லாத்தையும் இப்போ சேர்த்துட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், உருண்டை எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நீங்கள் கிளறக்கூடாது. ஏன்னா உருண்டை கரைஞ்சிரும். அதனால் ஒரு 10 நிமிஷம் அது நல்லா வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. நான் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள் உருண்டை. இந்த மாதிரி லைட்டாக கிண்டி விடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் நான் சர்க்கரை ஒரு 1/2 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இது அந்த கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மாவு தண்ணி, அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் ஒரு 2 ஏலக்காய், நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேங்காய் பால் 1 கப் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் ஆச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.